ஹலோ ஆல், ஐம் கியூப் எஃபிவி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரேடியோ மாஸ்டர் ரேஞ்சர். அதில் வந்து மைக்ரோ அப்படின்ற ஒரு மாடியூல், இது எக்ஸ்டர்னல் ஆர்எஃப் மாடியூல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இஎல்ஆர்எஸ் இன்பில்ட்டாக வரும். இந்த மாடியூலில் 1 வாட் அவுட்புட் பவர் வரைக்கும் இருக்கும். லைக் 25, 500 அண்ட் 1 வாட் வரைக்கும் போகலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்பில்ட் ஃபேன் இருக்குது. தென் நம்ம வேணும்னா எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை கொடுத்துக்கலாம், இல்லை யூஎஸ்பிசி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு டிரான்ஸ்மிட்டரில் இருக்கிற பவர் சப்ளை. அண்ட் இந்த போர்ட்டில் வந்து நம்ம ஆண்டனாஸை மவுண்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இது ரேடியோ மாஸ்டர்லேயே கொடுக்குற ஒரு ஆண்டனா. ஸோ நீங்கள் பார்க்கலாம், ரேடியோ மாஸ்டர்னு நேம் இருக்குது. பட் இந்த ஆண்டனாவோட ரிசப்ஷன் ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம எந்த ஒரு ஆண்டனாவும் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ ட்ரோனில் ஆண்டனா எந்த ஃபேஸ் பண்ணியிருக்கோ அதே மாதிரி இந்த ஆண்டனாவும் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். இன்பில்ட் ஃபேன் இருக்குது, எல்இடி இருக்குது.